ஹாய் ஹலோ வெல்கம் டு பாலு கன்சல்டிங். நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லா பேரும் ரோ கிலோமீட்டர் ஒன்று லேட்டஸ்ட் டைப் ஸ்கூட்டி செஸ்ட் கேட்டிருந்தீங்க. 24 மாடலு 25 ரிஜிஸ்ட்ரேஷனு வெறும் 4300 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கு. வண்டி ஸ்கிராட்சே இல்லாமல் வண்டி தெளிவாக இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம பாலு கன்சல்டிங்கில் பெஸ்ட் ரேட் என்ன ஸ்கோர் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா வெறும் 69,000 ரூபா தாங்க. அந்த ரேட்டும் ஃபிக்ஸர் கிடையாது, நெகசபிள் தான். டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட என்ன வண்டியாக இருந்தாலும் சரி, பாலு கன்சல்டிங்கில் நல்ல விலைக்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். நம்மகிட்ட இஎம்ஐ ஆப்ஷன்லாம் அவைலபிளாக இருக்குது. உங்கள் கையில் வெறும் 20,000 ரூபா இருந்தால் போதும், இந்த வண்டிக்கு இஎம்ஐ நம்மளே போட்டு கொடுத்துடலாம். நம்ம ஷாப் எங்கே விசிட் ஆகிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் ஜங்ஷன் போகிற இல்லை, தினத்தந்தி ஆஃபீஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம பாலு ஆட்டோ கன்சல்டிங் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.